அனைத்து தமிழ் நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒனிடா சிஆர்டி டிவி பவர் சப்ளை ப்ராப்ளம். இதில் வந்து எஸ்டிஆர் வந்து நம்பர் எஸ்டிஆர் ஜி 8656 பயன்படுத்தியிருக்காங்க. அதனுடைய ஓரளவு இந்த சர்க்யூட்டில் ஒரு வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். பாருங்கள், ஃபியூஸ் வந்து போன் ஆகிருக்கு, ப்ளோ ஆகிருக்கு உங்களுக்கு. ஓகேங்களா, இது வந்து ஃபியூஸ் போயிருக்கு, அதை எடுத்துருவோம். ஃபியூஸ் எதனால் போயிருக்குன்னா உள்ளார ஏதோ சர்க்யூட்டு ஷார்ட் ஆகிருக்குது, அதனால தான் ஃபியூஸ் போயிருக்கு. அதை அதுலேருந்து எடுத்துகிட்டு நம்ம செக் பண்ணும்போது ஒரு சீரியஸ் லேம்ப் போட்டு செக் பண்ணிப்போம். ஃபர்தராக இது ஆன் ஆஃப் சுவிட்சு, அந்த போர்ட்லேயே இருக்கக்கூடிய ஒரு ஆன் ஆஃப் சுவிட்சு பிடிசி இருக்குது. அது டிசியாக மாற்றக்கூடிய டயோடு, ரெக்டிஃபையர் டயோடு 4 டயோடு இருக்குங்க. அது நம்ம மல்டிமீட்டர் செக் பண்ணி ஆகணும் ஷார்ட் ஆகிருக்கான்னு. மெயின் ஃபில்டர் வந்து பார்த்திங்கன்னா 220 MFT மெயின் ஃபில்டர், 220 MFT 450 வோல்ட்டு. அதுமாதிரி பார்த்திங்கன்னா பவர் சப்ளை இந்த எஸ்டிஆர் பக்கத்தில் ஒரு பிஎஃப் வந்து எரிஞ்சு போயிருக்கு. அது ரொம்ப நாளாகவே ஷார்ட் ஆகி இருந்திருக்கும் போல இருக்குது. அதுவும் எரிஞ்ச மாதிரி தான் இருக்குது. அதையும் நம்ம செக் பண்ணுவோம். இது போர்டோட பேக் சைடு காமிச்சிருக்கேன். எஸ்டிஆர் செக் பண்ணோம், இந்த பிஎஃப் எடுத்துகிட்டு அதையும் செக் பண்ணோம். டயோடு பயன்படுத்தியிருக்கோம்ல, அந்த போர்டில் டயோடு எல்லாத்தையும் ஷார்ட் ஆகிருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும். வேறு இதில் வந்து இதான் 3த்தையும் நம்ம பார்த்துட்டாலே தெரிஞ்சிடும் என்ன பிரச்சனைன்னு. ஃபீஸ் போனதுக்கு காரணம் செக் பண்ணி பார்ப்போம். மல்டிமீட்டரில் டயோடில் செக் பண்ணிக்கணும். ஏதோ செமிகண்டக்டர் டிவைஸு டயோடு டிரான்சிஸ்டர் எல்லாமே டயோடெலாம் செக் பண்ணணும். ஓகே, ஃபியூஸ் வந்து கண்டினியூட்டி பார்க்குறோம். ஃபியூஸ் நம்ம எடுத்துட்டோம்ல, அது உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன். ஓப்பன்லாம் இருக்குது. மெயின் ஃபில்டர் ஷார்ட் ஆகிருக்கா அப்படிங்கிறது செக் பண்ணணும். மெயின் ஃபில்டர் ஷார்ட் ஆகிருக்கான்னா மெயின் ஃபில்டரில் நமக்கு தெரியும், டயோடு ஷார்ட் ஆகிருந்தாலும் அதில் தெரிஞ்சிடும். அதை செக் பண்ணி பார்க்கலாம். எஸ்டிஆர் ஷார்ட் ஆகிருந்தாலும் மெயின் ஃபில்டரில் தெரியும். எஸ்டிஆர் ஷார்ட் ஆகிருக்குங்க, ஷார்ட் காமிக்குது. ஓகே, நம்ம வந்து எஸ்டிஆர் எடுக்கிறதுக்கு முன்னாடி பக்கத்தில் ஒரு பிஎஃப் காமிச்சிருந்தேன். அது பார்த்திங்கன்னா நெகட்டிவுக்கும் பாசிட்டிவுக்கும் இடையில தான் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. மெயின் ஃபில்டர்லேருந்து வரக்கூடிய மெயின் வோல்டேஜுக்கும் நெகட்டிவ் மைனஸுக்கும் ப்ளஸுக்கும் இடையில தான் ஜாயின் பண்ண மாதிரி இருக்குது. சர்க்யூட் நம்ம ட்ராக் பண்ணி செக் பண்ணால் முதல்ல அதை எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். அதை எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்பி நம்ம போர்டில் திரும்பி பார்க்கணும். அதை ஓப்பன் ரிமூவ் பண்ணிட்டு போர்டையும் பார்க்கணும். போர்டில் திரும்பி எஸ்டிஆர் செக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும். ஓகே, அது அப்பையும் நம்ம இந்த எஸ்டிஆர் ஷார்ட்டு தான் காமிக்குது. ஸோ எஸ்டிஆர் நம்ம ரிமூவ் பண்ணுவோம். எஸ்டிஆர் ரிமூவ் பண்ணிவிட்டு ஓப்பனில் நம்ம எஸ்டிஆர் செக் பண்ணி பார்ப்போம். எஸ்டிஆர் நம்ம போர்ட்லேருந்து எடுத்துருவோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வைங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, ரிமூவ் பண்ணியாச்சு. நம்பரை பாருங்கள், எஸ்டிஆர் ஜி 8656. செக் பண்ணுவோம் ஓப்பனில். ஸ்டார்ட்டுங்க எதுங்களா?
ட்ரெயின் சோர்ஸ்னு சொல்லி 2 பின்னு இருக்கும் பாயிண்ட். அதில் அது 2 கடையில் தான் ஷார்ட்டை செக் பண்ணி பார்க்கணும். இது வேறு எஸ்டிஆருங்க, அது ஷார்ட் ஆனது போர்ட்லேருந்து எடுத்தது. இது வேறு ஒன்று டேரெக்டாக வச்சேன் கம்யூனிட்டி வருவாங்க. ஓகே, இது ட்ரெயின் சோர்ஸ்னு சொல்லிட்டு 2 பின்னு இருக்கும், அது 2 கடையில் செக் பண்ணணும். பின் டீட்டெயில் உங்களுக்கு சைடில் காமிச்சிருக்கேன் சர்க்யூட்டை, அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதில் ட்ரெயினுக்கு சோர்ஸ் கடையில் ஷார்ட் ஆகிருக்கான்னு பாருங்கள். ஷார்ட் ஆகிருக்கு. இப்போ நம்ம எஸ்டிஆரை ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இந்த மெயின் ஃபில்டர், அதாவது ப்ளஸ்ஸு மைனஸ் செக் பண்ணி பார்க்குறோம். இப்போ வந்து ஷார்ட் ஆகலை பாருங்கள். ஃபர்தராக வேறு ஏதாவது ஷார்ட் ஆகிருக்கான்னு நம்ம பார்க்க தான் காமிச்சிட்ருக்கோம். மீட்டரில் ஷார்ட் இல்லை. அதில் பார்த்திங்கன்னா ஒரு சைடில் வந்து மினிமம் ஓம்ஸ் காமிக்குது 648ன்னு. ரிவர்ஸில் வைக்கும்போது இன்ஃபினிட்டி ஆகிடுது. மல்டிமீட்டரில் ஓம்ஸ் வந்து இன்ஃபினிட்டி காமிக்குது. ஸோ இப்போ சர்க்யூட் கரெக்டாக இருக்குது. எஸ்டிஆர் ரிமூவ் பண்ண பிறகு கரெக்டாக காமிக்குது. இப்போ நம்ம டைரெக்டாக சப்ளை கொடுக்காமல் ஒரு சீரியஸ் லேம்ப், ஃபீஸ் இருந்த இடத்துல ஒரு சீரியஸ் லேம்பு கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஃபீஸோட 2 முனையில் 2 ஒயர் கனெக்ட் பண்ணி அதில் ஒரு லேம்பு 60 வாட்ஸ் இன்கண்டஸ்ட் லேம்ப், குண்டு பல்புன்னு சொல்லுவாங்க, அதை பயன்படுத்தியிருக்கேன். இப்போ நமக்கு மெயின் ஃபில்டரில் வோல்ட்டு வருதான்னு செக் பண்ணோம். அதுக்கு முன்னாடி நம்ம செகண்டரியில் 110 வோல்ட் வர இடத்துல லைனை ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து பவர் சப்ளை ரெடி பண்ணுங்கிறதுக்காக எல்ஓடி போகிற ஒரு லைனை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மெயின் ஃபில்டரில் இன்புட்டு கொடுத்து வோல்ட்டு, மெயின் ஃபில்டரில் வோல்ட் வருதான்னு செக் பண்ணிப்போம். டிசி வோல்ட் எவ்வளோ காமிக்குது பாருங்கள். ஓகே, 305 வோல்ட் காமிக்குது. இப்போ இது வரைக்கும் நம்ம எஸ்டிஆர் ரிமூவ் பண்ணிட்டோம். அது இப்போ சர்க்யூட் ஓப்பன் கரெக்டாக காமிக்குது. ஷார்ட்டு இப்போ ஃபர்தராக எதுவும் இல்லை. ஸோ எஸ்டிஆர் தான் ஷார்ட் ஆகிருக்கு, எஸ்டிஆர் தான் ஃபால்ட் ஆகிருக்குங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம எஸ்டிஆர் நம்ம புதுசாக நம்ம செக் பண்ணி காமிச்சதில் உங்கள்கிட்ட இருந்ததில்ல, அதில் ஒன்று வந்து நம்ம நல்லா இருக்கிற எஸ்டிஆரை நான் போட்டு வாங்கிக்கிறேன். அதாவது புதுசாக மாற்றுறோம். பார்த்து அதை சால்ட்ரிங் பண்ணிவிட்டு நான் இன்னும் சீரியஸ் லேம்பை வந்து ரிமூவ் பண்ணலைங்க. சீரியஸ் டெஸ்ட்டில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சால்ட்ரிங் பண்ண பிறகு அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டுங்க. சின்ன இருந்தால் க்ளீன் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். ஆன் பண்ணி சர்க்யூட்டில் இந்த பவர் சப்ளை வேலை செய்தான்னு பார்ப்போம். இந்த பிஎஃப் வேல்யூ பார்த்திங்கன்னா 102K போட்டுருந்ததுங்க. அதையும் நம்ம மாற்றிடுவோம். வோல்ட்டுலாம் செக் பண்ணுறேன், கரெக்டாக இருக்குது. செட் ஆன் ஆகிட்டு, சரி செட் ஆன் ஆகலை, பவர் சப்ளை ஒர்க் ஆகுது. வோல்ட்டு 31 வோல்ட்டு காமிக்குதுங்க. அது வந்து இதுக்கு போகிறது, ஆடியோ ஐசிக்கு போகிற வோல்ட்டு. 150 வோல்ட்டு காமிச்சிது ஓப்பனில். அதாவது எல்ஓடிக்கு போகிற லைனை 110 லைனை கட் பண்ணதுனால 157 வோல்ட்டு காமிக்குது. இப்போ நம்ம அந்த வோல்ட்டை வந்து எல்ஓடிக்கு கொடுத்துட்றோம். அதாவது அந்த ஓப்பன் பண்ணியிருந்ததை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு சீரியஸ் லேம்பு எடுக்கலன்னும். இப்போ இன்புட் வோல்ட்டையும் செக் பண்ணுறோம். ஓகே, சரியாக மல்டிமீட்டர் வைக்கல. இப்போ வந்தீங்கன்னா 113 வோல்ட்டு 14 வோல்ட் ரேஞ்சு காமிக்குது. இப்போ ஆக்சிலேட் ஆகுது எல்ஓடி அப்படிங்கிறத நம்ம பக்கத்தில் எல்ஓடியோட செகண்டரி அவுட்புட்டை நம்ம பார்த்தா தெரியும். அதாவது சிஆர்டி கேத்தோடு போகிற வோல்ட்டு 155 காமிக்குது. ஓகேங்க, ரெடி பண்ணிட்டோம்.